ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரஞ்சனிஸ் கிச்சன். இன்றைக்கி எள்ளு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 225 கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க, அதுதான் வந்துட்டு நிறைய அயன் சத்து அதிகமாக இருக்குது. இப்போது இந்த எள்ளை வந்துட்டு ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். எள்ளை பார்த்திங்க அப்படின்னா தண்ணியிலலாம் போட்டு வாஷ் பண்ணாதீங்க. வாஷ் பண்ணால் அந்த மேலே உள்ள அந்த தோலில் இருக்கிற அந்த கருப்பாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் தண்ணியிலேயே போயிடும். அந்த சத்தெல்லாம் மேலே உள்ள அந்த கருப்பு தோல் தான் சத்து அதிகமே. அதனால் தண்ணியிலலாம் வாஷ் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா ஒரு சவுண்டு வரும், பொறுன்னு சவுண்டு வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா எள்ளை வறுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சுட்டு கூட வறுக்கலாம். எள்ளு வறுபட்டுருச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறுன்னு பொரியணும். சவுக்குன்னு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எள்ளு உருண்டை சரியாக வராது. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். கன்சீவாக இருக்கிறவங்கள தவிர்த்து மீதி எல்லாருமே சாப்பிட்லாம். அயன் சத்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் வேறு ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்க போகிறேன். இதே பாத்திரத்தில் வச்சுருந்தோன்னா தீஞ்சிரும். எள்ளு தீஞ்சிராமையும் பார்த்துக்கோங்க, அதே சமயத்தில் நல்லாவும் வறுபடணும். அடுத்து ஆரிய மாவு வச்சு கொழுக்கட்டை செய்யணும். நான் ஒரு 120 கிராம் அளவுக்கு ஆரிய மாவு எடுத்துருக்கிறேன். ராகி மாவுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம இந்த மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எடுத்து நம்ம கையிலேயே, ரொம்ப பெருசாக எடுக்க வேணாம். இது மாவு நமக்கு வேகணும் இல்லையா, அதனால் அப்படியே சின்னதாக இந்தமாரி கையில் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி சூடாயிட்டு இருக்குது. கொஞ்சம் கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போது இட்லி பிளேட்டில் ஒரு வெள்ளை துணி லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு ஈரமாக்கிட்டு அந்த தண்ணியெலாம் புழிஞ்சிட்டு வச்சிட்ருக்கேன். அதுக்கு மேலே நம்மளுடைய கொழுக்கட்டைகளை அடுக்கிக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு மீடியம் ஹீட்டில் இது ஒரு 10 நிமிஷம் கொழுக்கட்டை வேகட்டும். ஒரு 7லேருந்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நல்லா வேகணும். இல்லை வேகலை அப்படின்னா அப்புறம் நமக்கு வயிறு எடுத்துரும். நம்ம எள்ளு உருண்டை சாப்பிடும்போது வயிறு எடுத்துரும். நல்லா வேகணும். எள்ளு நல்லா வறுபடணும். அதே மாதிரி கொழுக்கட்டையும் நல்லா வேகணும். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்கலாம், ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எள்ளு நல்லா ஆறிடுச்சு. ரொம்ப ஆறிடுச்சுன்னா அப்புறம் நமுத்துரும். அதனால் ஆறின உடனேயுமே நம்ம இதை அரைச்சிடணும். நம்மளோட கொழுக்கட்டைகளும் ஆறிடுச்சு. ஒரு 200 கிராம் அளவுக்கு நிலக்கடலை, இது நான் ஆல்ரெடி வறுத்து தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இது கூட பனவெல்லம் ஒரு 200 கிராம் அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரே அடியாக மிக்ஸி ஜாரில் போட்டோம் அப்படின்னா ஜார் நின்றும், லோடு தாங்காது. அதனால் கொஞ்சமாக எள்ளு கொஞ்சம், நிலக்கடலை கொஞ்சம், கொழுக்கட்டை கொஞ்சம், வெல்லம் கொஞ்சம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் எடுத்து பேட்சாக நம்ம அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜார் தண்ணி இல்லாமல், ஈரம் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஈரம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எள்ளு உருண்டை கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் வெயிலில் கொஞ்ச நேரம் மிக்ஸி ஜாரை வச்சுட்டு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டைகள் சேர்க்கும் போது ஒரு 4-3 பிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மிக்ஸி ஜாரில் ஈஸியாக அரைப்படும். மிக்ஸியில் அரைக்கும்போது விட்டு அரைச்சிக்கோங்க. ஒரே அடியாக ஹை ஸ்பீடில் வச்சு அரைக்காதீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பீடு 1லேயே வந்துட்டு பல்ஸ் மோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்பீடு 1லேயே வச்சு அரைச்சிக்கோங்க. நம்மக்கிட்ட உரல் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு உரலில் இடிக்கலாம். இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி மிக்சியில் வந்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் அரைக்கிறதுக்குள்ளே சூடாயிருச்சு அப்படின்னா ஆறுனதுக்கு அப்புறமா வந்து அடுத்த பேட்ச் போடுங்க. பாருங்கள், ஆல்ரெடி வந்து நிலக்கடலை, எள்ளு எல்லாமே வந்து எண்ணெய் விட்டு வரக்கூடிய பொருள் இல்லையா, அதனால் பாருங்கள் எண்ணெய் பதம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப அரைச்சோம் அப்படின்னா அப்புறம் எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஓரளவுக்கு அரைப்பட்டதும் நம்ம வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அது வந்து ஒரு தடவை கை வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பேட்ச் அரைச்சோம் இல்லையா, இருந்தாலும் எல்லா பேட்ச்லேயும் எல்லா பொருளும் கலந்து தான் அரைச்சோம். இருந்தாலும் ஒரு தடவை வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேணுங்கிற சைஸில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து ஆல்ரெடி எண்ணெய் பதம்ன்றதுனால கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கையில் ஒட்டாது. சப்போஸ் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக வந்து நெய் வந்து தடவிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.